ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு NH சேனல். இன்றைக்கி நாம் கற்பூரவள்ளி இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி இலை வந்து சளிக்கு ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன் சொல்லலாம். கற்பூரவள்ளி வந்து இலையும் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரியும், ஜஸ்ட் நான் காட்டுறேன். ஓகே, அதே போல் கற்பூரவள்ளி இலை வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டில் வளர்க்குறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது எல்லா காலத்துலேயும் வளர்ந்துருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிலாம் இல்லை, எல்லா காலத்தையும் வளரும். ஸோ வீட்டில் வந்து வளர்த்து வச்சா ரொம்ப நல்லது. இந்த கிளையை உடைச்சி மண்ணுலேயோ இல்லை தொட்டிலையோ நட்டு டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வந்தால் இது நல்லாவே வளரும். இதுக்கு நம்ம வேரோட நட்டால் தான் வளரும் அப்படின்லாம் இல்லை. கிளையை உடச்சி வச்சு தண்ணி ஊற்றி அது நல்லா வளர ஆரம்பிச்சோன்னா நிறைய கிளையாக போகும். நல்லா காடாட்டமே வளரும். அந்த அளவுக்கு வளர்கிற தன்மை இருக்குது. அப்புறம் இப்போ நான் வந்து அங்கேருந்து பறிச்சுட்டு வந்து இந்த 5 இலையும் நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டேன். நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி அரைக்கணும். ஏதோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சளிக்கு ஒரு பெஸ்ட்டு மெடிசன் சொல்லிட்டு வேலைக்கீரை சொல்லியிருப்பேன். வேலைக்கீரை வந்து எல்லா சீசன்லையும் இருக்காது, அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும். ஆனால் கற்பூரவள்ளி எல்லா சீசன்லேயும் வளரக்கூடியது. அதனால் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் கற்பூரவள்ளி செடியை வளர்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சளி பிடிக்கிற ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்மளால் தடுக்க முடியும். அவள் தான் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன், சாறுலாம் வந்துருச்சு. அந்த கப்பியை தூக்கி போட்டுருங்க. இதுதான் அந்த 5 இலையிலேருந்து வந்த சாறு. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைல்டாக காரம், அதான் அந்த நாக்கு விறுவிறுப்புன்னு மைல்டு காரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி இருக்கும். பசங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு 2-3 முறை குடிச்சிட்டாங்கன்னா அப்படியே பழகிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்க சின்ன வயசுலேருந்து தரோம், ஸோ எப்போ தந்தாலும் குடிச்சிடுவாங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு பழக்கப்படுத்துங்க, அதுக்கப்புறம் ஈஸியாக குடிப்பாங்க. கற்பூரவள்ளி சளிக்கு மட்டும் பெஸ்ட்டு மெடிசன் சொல்ல முடியாது. இது சளி, இரும்பல், ஆஸ்துமா, தொண்டைப்புண், அதுக்கப்புறம் தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் இது பயன்படுது. இது எதுக்கெலாம் யூஸ் ஆகுதோ அது நான் தனி வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு சளி, இரும்பல், ஆஸ்துமாவுக்கு பெஸ்ட்டு மெடிசன் பார்த்திங்கன்னா அது கற்பூரவள்ளி. எல்லா சீசன்லையுமே சளி பிடிக்கும். மழை காலம், பனிக்காலம், வெய்ய காலம் சொல்லிட்டு இந்த எல்லா காலத்துலேயுமே ஈஸியாக நமக்கு பிடிக்கிறது பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிறது தான். ஸோ நம்ம வீட்டில் வந்து கற்பூரவள்ளியை வளர்த்து வச்சுருந்தா நமக்கு எப்போல்லாம் சளி பிடிக்கிற அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே குணப்படுத்திடலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.